ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சிட்சாட் தமிழா. இன்றைக்கி நம்ம சேனலில் சுவையான கைமுறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உளுத்தம்பருப்பு அரை அழாக்கு எடுத்து இதை நல்லா வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் அரிசி மாவு 1 கப்பு, அதுக்கப்புறம் சீரகம் 1 ஸ்பூன். அப்புறம் இன்னைக்கு முறுக்கு நான் செய்ய போகிறது இல்லைங்க. இந்த கொரோனா வைரஸால் லீவ் விட்டாங்க ஸ்கூலில். என் பொண்ணு தொல்லை தாங்க முடியல. வீட்டில் இருக்க போர் அடிக்குது போல இருக்கு. கேக்கு பண்ணுறேன், முறுக்கு பண்ணுறேன், அது பண்ணுறேன், டெய்லி ஒரே அட்டகாசமாக இருக்குது. இன்னைக்கு முறுக்கு அவங்க தான் பண்ணியிருக்காங்க. பாப்பாவும் அவங்களோட பாட்டியும் பண்ணியிருக்காங்க. வாங்க எப்படி பண்ணியிருக்காங்க, என்னென்ன காமெடியெலாம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணு, நல்லா வாஷ் பண்ணு. என்ன பண்ண போற இப்போ? என்ன முறுக்கு? கை முறுக்கு செய்ய போறியா? ரிஷி, கை முறுக்கா செய்ய போற? செய்ய தெரியுமா உனக்கு? போர் அடிக்குதா வீட்டுல இருக்க? குக்கிங்ல கத்துக்கிறியா ரிஷி? Soak for 10 minutes. ఇప్పుడు చెప్పు. வச்சு இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது நல்லா தண்ணியெலாம் வடிகட்டிட்டாங்க, அவங்களே வடிகட்டிட்டாங்க ஃபில்டரில் வச்சு. இப்போ இதை ஒரு காட்டன் துணியில் நல்லா காய வச்சுக்கலாம், அந்த ஈரம்லாம் போகிற வரைக்கும். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக இதுக்கும் அவள் தரவே இல்லை. குடும்பமா நான் கொஞ்சம் நல்லா போடுறேன், அப்போ தான் ஈரம் காயும் அப்படின்னு சொன்ன உடனே தான் அவள் என்கிட்ட கொடுத்தா. இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிட்டு அந்த ஈரம் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ரொம்ப ஈரம் காயக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக அந்த ஈரம் இருக்கணும். இப்போ இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதை நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். அம்மாடி, அவங்கெல்லாம் மிக்ஸி போடல, சும்மா ஜார் மட்டும் வைக்க சொன்னோம். நாங்கள் தான் மிக்ஸி போட்டோம். கொஞ்சம் கொரன்னு இருக்குது. இதை இப்போ நம்ம ஒரு சல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவாக இருக்கணும், அந்த கொரன்னு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு அதை சலித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்தோம். பாப்பாவே இதெல்லாம் அளந்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டா, கீழே கொஞ்சம் கொட்டிட்டா. பரவாயில்ல, குழந்தைங்க செய்கிறது ஒரு சந்தோஷம் தானே. அவகிட்டே கொடுத்தாச்சு. அவள் இந்த மாவுலாம் இந்த ஒரு அழாக்கு மாவு தாங்க. இந்த அரிசியை நாங்கள் இந்த மாதிரி அரைச்சி
இதில் போட்டு வச்சுருக்கோம். அதை திருப்பி எடுத்து கொட்டுறா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுத்தம்பருப்பு அதையும் எடுத்து கொட்டிக்கலாம். உளுத்தம்பருப்பு மாவையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நான் தான் செய்வேன் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டா. பிளேட்டோ அந்த பாத்திரம் எல்லாமே எங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நாங்கள் செய்கிறனாலும் அவள் விடவே இல்லை. சரி விட்டாச்சு அவகிட்டே. ஆனால் கரெக்டாக பண்ணா. எங்களுக்கும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உப்பே ஆக்சுவலாக நாங்கள் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். அவள் பண்ணுறது அவள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பண்ணிகிட்டு இருந்தா. சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காய்ச்சி வச்சுருக்க நெய்யை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், அவங்களே பிசைகிறேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, மேலே எல்லாத்தையும் சும்மா அப்படியே மிக்ஸ் பண்ண சொல்லி கொடுத்தோம். அவங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துட்டா எங்ககிட்ட. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா எல்லா மாவையும் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்படி பிடிச்சா இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு ஒரு சின்ன மூடி, உங்களுக்கு எந்த அளவுக்கு முறுக்கு வரணுமோ, அந்த சர்க்கிள் மாதிரி வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி குட்டி மூடி கூட நீங்கள் வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில் மூடி அது கூட நீங்கள் வச்சுட்டு சுற்றலாம். இந்த மாதிரி சுற்றிக்கலாம். ஸ்டார்டிங்கில் இது சுற்றுறது கொஞ்சம் கஷ்டம். ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நல்லா சுற்றலாம். இப்படி எல்லா முறுக்கையும் நம்ம சுற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கவரில் எண்ணெய் தடவிட்டு சுற்றிக்கலாம். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும் நம்மளுக்கு. கடை கொஞ்சம் சூடான உடனே அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுமே முறுக்கை போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அவள் பாப்பா பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தா. நாங்கள் இதெல்லாம் செய்யும்போது நானும் போடுறேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் பக்கத்தில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ண உடனே அவள் தள்ளி நின்றுட்டு சரின்னு பார்த்துக்கிட்டு பேசிகிட்டு இருந்தா. நல்லா 2 பக்கமும் திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி பசங்களை எப்பயுமே தனியாக விடாமல், இந்த மாதிரி குவாரண்டைன் ஸ்டேயில், இந்த மாதிரி லாக்டவுன் பீரியடில், ஸ்கூல் லீவ் விட்ட டைமில் இந்த மாதிரி நம்மளோட இன்வால்வ் பண்ணிவிட்டு அவங்க கூட இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாடணும்னா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, ஜாலியாக விளையாடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த முறுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.